டேய் என்னடா சரிங்க வேலையெல்லாம் முடிஞ்சா இல்லையாடா? என்னடா நீங்க சீக்கிரம் சீக்கிரம். டேய் என்னடா வேலையெல்லாம் முடிஞ்சா இல்லையாடா? எவ்வளோ நேரம் கட்டுவீங்க? சீக்கிரம் கட்டுங்கடா, மணியாச்சு. டேய் வேணு குமார் வேலையெல்லாம் முடிஞ்சாடா? என்னடா அப்படியே நிக்குது வேலை, சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் தோரணை கட்டுங்கடாடி. வாழ மாட்டா கட்டுங்கடா சீக்கிரம். ஆத்தங்கரைக்கு போக மாட்டா, கரகம் படிக்க மாட்டா, சீக்கிரம் கொஞ்சம். வேலையெல்லாம் முடிஞ்சாடா? போய் அவனுங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கடா, சீக்கிரம் மணியாச்சுடா. சரிடா வேணு குமார், நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன், பையனுங்க எல்லாத்தையும் வேலையை முடிச்சுட்டு சொல்லிடு. சரி ஓகே மேடம், ஓகே மேடம்.